இந்த தீபாவளிக்கு ஒரு சூப்பர் ஹெல்த்தியான ஸ்வீட் லட்டு தாங்க இதுன்னு சொல்லுவேன் நான். இது அவ்வளோ யம்மியாகவும் அவ்வளோ மருத்துவ குணமாகவும் இருக்குது. செய்கிறது ரொம்ப கோந்து கத்தீரா இது ஒரு கைண்ட் ஆஃப் பிசின் தான் சொல்லணும். இதை நம்ம பாதாம் பிசின் மாதிரி கிடையாது. இது தண்ணியில் ஊற வச்சா உப்புற மாதிரி. இது நெய்யில் போட்டால் உப்பு இந்த மாதிரி டபுள் சைஸ் ஆகும். நெய்யில் இதையை ரோஸ்ட் பண்ணி ஸ்வீட்னஸ்க்கு நான் பனக்கருப்பட்டியும் வெல்லமும் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கலர் பேலன்ஸ்டாக இருக்கும். நீங்கள் வேணும்னா சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையை மெல்ட் பண்ணி வச்சுட்டு பேனில் திருப்பி கொஞ்சோண்டு நெய் கூட கோதுமை மாவை நல்லா பிஸ்கட் கலருக்கு ரோஸ்ட் பண்ணி குப்புற தேங்காய் கூட பாதாம் முந்திரி பேஸ்ட் அரைச்சி அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எல்லாத்தையுமே ஒட்டுக்க ஒரு தட்டில் மாற்றி கருப்பட்டி பாக ஊற்றி சூடாக லட்டு பிடிச்சிங்கன்னா அருமையான ஹெல்த்தி லட்டு ரெடி. இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இது ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.